Hi friends, வணக்கம். Welcome to Vani Cooking&Lifestyle. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போறாங்க. ரொம்ப இருமலா இருக்கு, ரொம்ப சளியா இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணனும் அப்படினா இந்த கூழை வந்து நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், அதே டயத்துல ரொம்ப ஹெல்தியாவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு நம்ம பண்ண போறோம். இந்த ஆரோக்கியமான கூழை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட்ல இதுக்கு வந்து நான் பச்சரிசி வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துர்க்கேங்க. அதை வந்து ஒரு மணி நேரம் வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அதோடவே ஒரு முடி தேங்காய் வந்து ஆஃப் தேங்காய் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதை நல்லா அரிசி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை வடித்தாச்சு, சேர்த்துக்கலாம் ஜாரில். இப்போ அதோடவே நம்ம வந்து சில இன்க்ரீடியன்ஸை சேர்க்க போகிறோம். எடுத்து வச்ச தேங்காய், அரை முடி தேங்காய். இதில் வந்து தேங்காய் வந்து ரொம்ப நமக்கு வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். அது வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட மிளகு சேர்த்துருக்கோம். மிளகு வந்து ஒரு 10லேருந்து 15 நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சுக்கு பவுடர். நீங்கள் வந்து சுக்காவே யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து பெஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி சுக்கு பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடவே சித்திரத்தை வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அதுவும் வந்து சுக்கு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா அதோட பவுடர் கூட உங்களுக்கு கிடைக்குது, அதை கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இதெல்லாம் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதை நல்லா ஒன்று சேர்த்து விட்டு இதில் வந்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து திரும்ப வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக கலர் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கிளற போகிறோம். அதனால இது வந்து ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். அதுக்கு வந்து நல்லா நம்ம ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன், ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி வந்து மொத்தம் நான் சேர்த்துருக்கேங்க. அரைக்கும் போதே 1 டம்ளர் சேர்த்து வச்சு இப்போ எக்ஸ்ட்ராவாக 3 கிளாஸ் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து அலசியே ஊற்றுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பில் வச்சு அடுப்பை வந்து பற்ற வைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமுக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து அரிசி சேர்த்துருக்கிறதுனால அது வந்து ரொம்ப கட்டியாகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால நீங்கள் அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும். இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து சளிக்கும் சரி இருமலுக்கும் சரி ரொம்ப எஃபெக்டிவான பொருள் தாங்க. தேங்காய் பால் வந்து ரொம்ப ஹெல்தியானது. அது வந்து நம்ம சளிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதோட மிளகு வந்து நார்மலாகவே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான், டக்குன்னு சளிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பொருள் தான். அதை சேர்த்துருக்கோம். அதோட சுக்கு பவுடர், அதுவும் வந்து நல்லா ஒரு எஃபெக்டிவான பொருள். அதோட சித்திரத்தை மெயினான ஐட்டம். இதில் வந்து இருமலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சித்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாகவே வந்து சித்திரத்தை வந்து நம்ம வாயில் போட்டு ஒதுக்கிட்டு இருந்தாலே நமக்கு வந்து அந்த இருமல் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதனால் இந்த மாதிரி மெடிசின் ஐட்டெல்லாம் கொஞ்சம் வீட்டில் வந்து நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போலாம் வந்து பவுடராகவே கிடைக்கிது, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. தேனில் லைட்டாக குழப்பிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம், அதுவுமே நல்ல இது கிடைக்கும் உங்களுக்கு.
நல்லா வந்து நம்ம கிளற அது வந்து நல்லா திக்காயிரும் உங்களுக்கு. நல்லா கலரும் வந்து அந்த சேஞ்ச் ஆயிரும். அந்த டயத்தில் பாதியாகவே ரெடியூஸ் ஆயிரும். அந்தளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி வந்து சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு வந்து நமக்கு வந்து சளி இருமலுக்கெலாம் நார்மலாகவே நம்ம யூஸ் பண்ணுற திங் தான். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு வேளை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளோட கூழ் வந்து ரெடி ஆயிருங்க. கலர் பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா கொதிக்கும் போதே அதோட அந்த சித்திரத்தை சுக்கு பவுடர் எல்லாத்தோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை அதுவும் இந்த டயத்தில் இந்த சீசனில் வந்து இந்த கோல்டுலாம் வந்து நிறையா வருது இல்லையா, அந்த டயத்தில் நீங்கள் இந்த கூழை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து அவாய்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் கமெண்ட்ஸே எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.